காலிஃப்ளவர் குருமாக்கு ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு பூண்டு, சின்ன பட்டை, கிராம்பு, மிளகு இதெல்லாம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் மசாலாக்காக வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கடலை, மிளகாத்தூள், தனியாத்தூள், ஒரு சின்ன பீஸ் தேங்காய் இதெல்லாமே வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கலாம். இதை அரைச்சிக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, மிளகு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது நல்லா வறுதெடுக்கணும். இப்போ நம்ம காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி எடுத்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கல்லுப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கலாம். இது சப்பாத்தி, சாதம், பிரியாணி இதுக்கெல்லாமே ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஒயிட் ரைஸு, களிக்கு கூட நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. போடும்போது ரொம்ப இருந்தது, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, சுருங்கியிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, ஒரு சின்ன பீஸ் தேங்காய், தனியாத்தூள், மிளகாத்தூள் சேர்த்ததை நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த மிக்சியில் கழுவுன தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போது நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு செய்கிறதுனால கொஞ்சம் திக்காக தான் வைக்கிறேன். இப்போ கொஞ்சமாக அந்த மிக்சி கழுவுன தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சோம்னா நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிரும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு கிரேவி ரெடி ஆயிரும். வணக்கம். இன்னைக்கு காலிஃப்ளவர் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். மசாலாலாம் வச்சு சூப்பராக கறி குழம்பே இது முன்னாடி தோற்று போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்றது ஃபுல் வீடியோ அனுப்புகிறேன் பாருங்கள்.